ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நம்ம பைலட் தம்பி கொஞ்சம் ஃபோட்டோஸ் எனக்கு அனுப்பிச்சார். ஏன்னா நான் அது உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறதுக்கு வந்து அவர்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டேன். இது வந்து காஷ்மீரில் போகும்போது அவங்க அந்த ஹில் ரீஜன், ஹிமாலயாஸ், எவரெஸ்ட். ஏன்னா நம்ம வந்து ஃப்ளைட்டில் போனாலும் நம்மளோட அந்த மிரரில் இருக்கிறது தான் பார்க்க முடியும். இது மாதிரி ஃப்ரண்ட் வியூவெல்லாம் நம்மளால் நிச்சயமாக பார்க்க முடியாது. தேங்க்யூ தம்பி. அவர் பேர் நான் சொல்ல மாட்டேன். ஸோ நான் பார்த்து ரசித்ததை என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி அவர் வந்து மாலதீவ்ஸில் பார்த்திங்கன்னா அந்த ரெசார்ட்டோட மேலேருந்து எடுக்கிற அந்த வியூ. அதே மாதிரி டேக் ஆஃப் டைமில் இந்த இன்ஜினோட லெஃப்ட் சைடில் பாருங்கள், ஒரு ஆரஞ்சு கலரில் ரிங் இருக்கு இல்லையா, அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இக்னைட் ஆகுறது, ஃபியூலும் ஏரும் சேர்ந்து இக்னைட் ஆகுறது. இது இன்ஜின் ஃபயர் கிடையாது. அவர் சொன்னார் லேண்டிங் கியரில் பேர்டு இருக்குன்னு. நான் லேண்டிங் கியர்னோன்னே உள்ளே ஒரு கீர் வச்சுருப்பாங்களே மேலே கீழேன்னு, லேண்டிங் கியர்னா வீலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஹாப்பி டே, ஹாப்பி சண்டே, என்ஜாய்.